தத்சத். ஹரே கிருஷ்ணா. எஸ், ஒன்ஸ் அகேன் உங்க எல்லாரும் வருக வருக என்று அவரை வெறுக்கிறேன். சரி, நம்ம இப்போ போலாமா? ஹரே என்ன கிருஷ்ண படிச்சோம் மாதாஜி. ஞாபகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. நம்ம என்ன படிச்சிருந்தோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, ஸ்லதாஜி, எந்த வரிசை படிச்சோம்? Third verse, Mataji. ஆ, ஹரிபோல். எஸ், அதுல என்ன படிச்சோம் தேர்ட் வர்ஸ்ல? தேர்ட் வர்ஸ் என்னது? உற்சாகான் தைரிய நிச்சயா தத்தத் கர்ம பிரவர்த்தனாத் அங்கத்யாக சத்தோவிருத்த ஷட்பிர் பக்திர் பிரணஷ்யதி. சாரி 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 Prasad. பிரசித்தியதி. ரெண்டாவது வருஷம் வந்து பிரணஷ்யதி. ரெண்டாவது வருஷம் ஒரு நிமிஷம் இருங்க, அந்த 40வது பேஜ் தேடுற இதுல. எஸ், ஓகே. ஸோ ரெண்டாவது வருஷம் வந்து பக்தி பிரணஷ்யத்தி. அது என்னது? அத்தியாகார பிரயாச பிரஜல்போ நியமாகிரக. அது ஜனசங்கஸ்ய, அதுல சங்கத்துல வர்றதுனால. மூணாவது வருஷத்துல என்ன சொல்றது? சங்கத்தியாக, பக்தி இல்லாதவர்களுடைய சங்கத்தை தியாகம் பண்றதுனால பக்தி வந்து விருத்தியாகும். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. வரிசை பார்க்கணுமா? ஒரு வாட்டி உங்களுக்கு வரிசை பார்க்கணும்னா காட்டுறேன். யாருக்காவது வரிசை தெரியுமா? புக் இருக்கா இல்லாட்டி? ஹரே கிருஷ்ணா. உற்சாகான் நிச்சயாத். உற்சாகம்னு என்ன? நம்ம உற்சாகம்தான். பக்தியில ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கணும், மோட்டிவேஷன் இருக்கணும். உற்சாகான் நிச்சயாத் டிட்டர்மினேஷன், தைரியாத் பொறுமை, தத்தத் கர்ம பிரவர்த்தனாத். தத்தத் கர்ம பிரவர்த்தனாத்னா என்ன? நம்ம பக்தி தொண்டுல ஈடுபட்டு இருக்கிறது. பக்தி தொண்டின் 9 விதமான பக்தி தொண்டு என்ன? சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம், தத்தத் கர்ம பிரவர்த்தனா. ஓகே. அப்புறம் ஜன சங்கசிய, யார் கூட சங்கம் வச்சுக்கணும்? பக்தர்கள் கூட. ஜனசங்கசிய தத்தோவிருத்த, ஆச்சாரியர்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றணும். ஓகேயா? இதெல்லாம் தான் பக்தியை பிரசித்தி பண்ணும். ஸோ இப்போ நம்ம இதுல வந்து பலனை எதிர்பார்த்து அதுல இருந்து படிக்கணுமா? ஹரே கிருஷ்ணா. மத்தது ஃபோர்த்து இதுதான் மத்தது. ஸ்லோகம் 4ல தான் ஆரம்பிக்கிறேன். நேத்துக்கு முடிச்சாச்சு மத்தது. இது முடிச்சிட்டோமா? நேத்துக்கு முடிச்சாச்சு மத்தது. ஓகே மாதாஜி. இது பின்ன நேற்றுக்குனாக்க இது இப்ப 4த்தும் படிச்சோமே நம்ம. ஆமா ஆமா மத்தாஜி. ஒரு நிமிஷம் மத்தாஜி, ஒரு இல்ல நிமிஷம். மாதாஜி, நீங்க நேற்றுக்கு அட்டென்ட் பண்ணினேன், இவன் எல்லாரும் நேற்றுக்கு அட்டென்ட் பண்ணல. ஓ அப்படியா மத்தாஜி? ஓ ஆமா. ஓகே ஓகே மத்தாஜி. இவன் நெக்ஸ்ட் எல்லாரும் வந்து இது வந்து வேற பேட்ச் மாதாஜி. நேத்து சரி பேட்ச் வந்து வேற பேட்ச். ஓகே ஓகே. நேற்றுக்கு சாரி ஆக்சுவலா மத்தாஜி. நம்ம வந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன் படிச்சிருக்கணும். ஆமா மத்தாஜி, ஆமா பக்தி அது ரசாமிர்தம் இது படிச்சோம். படிச்சிருக்கோம். எஸ். மத்தவா யாராவது? அஸ்வின் பிரபு, விஷ்ணு பிரபு, நீங்க போன கிளாஸ் அட்டென்ட் பண்ணினீங்களா? செவ்வாய்க்கிழமை. Hare Krishna, Mataji. நான் attend பண்ணல. பண்ணலையா? விஷ்ணு பிரபு, விக்னேஷ் பிரபு. விக்னேஷ் பிரபு பண்ணினேலே. 40வது பக்கத்துல பலனை எதிர்பார்த்துல இருந்து ஆரம்பிக்கணுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, மாதாஜி. சரி, 4ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஓகேயா? அது எனிவே அப்போ நமக்கு நாளைக்கு வந்து ஸ்லோகம் 5ல நம்ம இருந்து நெக்ஸ்ட் ஆஃப் டிவோஷன் படிப்போம் மாதாஜி நாளைக்கு. ஓகே மாதாஜி. ஓகே, நெக்ஸ்ட் ஆஃப் டிவோஷன்ல சாப்டர் 2. ஆமா மாதாஜி. ஓகேயா? ஓகே. இது வந்து வடிவக்கரிசி மாதாஜி எடுக்கிற கிளாஸ். அவ ஆமா இந்த ஆமா வாரத்துல இல்லங்கிறதுனால என்ன எடுக்க சொன்னான். ஆமா மாதாஜி. ஆனா நேத்து ஆக்சுவலா அதை எடுத்திருக்கேனா? அது நேத்து ஆக்சுவலா அதான் அந்த தெரியல, முந்தா நாள் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது எடுத்தேன்னா என்ன எடுத்தேன் என்னன்னு புரியல. ஓகே நம்ம நாளைக்கு வந்து நெக்ஸ்ட் ஆஃப் டிவோஷன் படிக்கலாம். எஸ், ஓகே மாதாஜி. நீங்க படிங்க மாதாஜி. உங்களுக்கு வருஷம் தெரியும் இல்லையா? நீங்க படிங்க ராஜலட்சுமி மாதாஜி.
ததாதி பிரதிக்ருஹ ஆ ததாதி பிரதிக்ருஹநாதி குஹ்யம் அத்யாதி பிரச்சதி புங்கேத போஜ்யத்தை சைவ ஷட்விதம் பிரதிலக்ஷணம். ஹரிவோல். Thank பிரீத்தி you. லட்சணம். பிரீத்தி பிரீத்தினா பிரீத்தி என்ன? அன்பு. அன்பு. சோ அன்பிற்குரிய அறிகுறிகள் லட்சணம். லட்சணங்கள்னா என்ன? அறிகுறி, லட்சணங்கள். என்ன லட்சணம்? அவ மூஞ்சி பார்த்தா இந்த லட்சணம் எழுதியிருக்கு தெரியறது அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அறிகுறிகள். சோ ஆமா. பிரீத்தி லட்சணம், அன்பின் அறிகுறிகள். எதெல்லாம் அன்பின் அறிகுறிகள்? அன்பின் அறிகுறிகள்னா இரண்டு பக்தர்களுக்கு நடுவுக்குள்ள, ரெண்டு பேருக்கும் நடுவுல நடக்கக்கூடிய அன்பு பரிமாற்றங்கள். அதெல்லாம் என்னது அன்பு பரிமாற்றங்கள்? ததாதி, நம்ம கொடுத்தல் வாங்கல், அதுதான். அப்படி சொன்னா ததாதி பிரதிகிரக்னாத்தியை சிம்பிளா சொல்ல போனோம்னா கொடுத்தல் வாங்குதல். என்னத்தை கொடுக்கறது, என்னத்தை வாங்குறது? பக்தியை கொடுக்கறது, பக்தி. பக்தியை வாங்குறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். பிரசாதம். பிரசாதம்னா இஸ்கான் வந்து பிரசாதத்துக்கு பேர் போனது. பிரசாதம் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். ஏன்னா பிரசாதத்துல பகவான் இருக்கார். பகவான் சொல்றார், நான் தான் பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அது பிரசாதம். அப்படி இல்லையா? இப்ப பாருங்க, நம்ம வந்து கோவிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். கோவில்ல நமக்கு வந்து பகவானுடைய நிர்மாலயம் கிடைக்கிறது. 6 விதமான பகவானுக்கு போடக்கூடிய பாரஃபெர்னேலியா, பகவானுக்கு போட்ட துளசி, பகவானுக்கு போட்ட மாலைகள், பூக்கள், பகவானுக்கு போட்ட ஆபரணங்கள், பகவானுக்கு படைத்த அந்த பிரசாதம், பகவானுடைய சரணங்களில் அவருக்கு அபிஷேகம் பண்ணின அந்த சரணாமிருத்தம், அப்புறம் அது தவிர அந்த பகவானோடு அந்த என்ன மயில் இறக்கு, அதெல்லாம் சொல்லலாம். ஸோ இதெல்லாம் நம்ம கோயிலுக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, ஏதோ துளசி கிடைச்சது நமக்கு பகவானோட பாதத்துல இருந்து, அதை கொண்டு வந்து அடுத்த வாழ்க்கை கொடுக்கலாம். ததாதி, இந்தாங்க இதை மோந்து பாருங்கோ. நம்ம வந்து பகவான்ல இஸ்கான்ல உண்டு அந்த பகவானுக்கு போட்ட பூ, பகவானுக்கு போட்ட வஸ்திரம், பகவானுக்கு போட்ட மாலை, அந்த மாலைகள், ஹாரம், இதெல்லாம் நம்ம அப்படி. ஆனா அதோட வாசனையே தனி. நரசிம்ம பகவானுக்கு போட்ட அந்த ஆயில் நம்ம கிடைக்கும் இல்லையா இங்க, அது மோந்து பார்த்தா எவ்வளோ அப்படி தூக்கி அடிக்கிற வாசனை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ சென்ட், இதெல்லாம் நம்ம அடுத்த வாழ்க்கை கொடுக்கலாம். அவன் இதை மாதிரி நான் கோயிலுக்கு போனேன் அப்படின்னு கொண்டு வந்தா வாங்கிக்கணும். ஸோ இதுதான் ததாதி பிரதிகிரகணாதி, பக்தியின் அன்பு பரிமாற்றம். பக்தியில இந்த அன்பு பரிமாற்றங்கள்லாம் என்னமே எப்பயும் இருக்கும். அது மட்டும் இல்லை, நான் வந்து இன்னைக்கு பாகவதத்துல இது படிச்சேன், உங்களுக்கு சொல்றேன் கேளுங்கோ. நீங்க என்ன படிச்சீங்க, நீங்க எனக்கு சொல்லுங்கோ. இதெல்லாமும் ததாதி பிரதிகிரகணாதி தான். வெறும் தானம் கொடுக்கறது வாங்குறதுன்னு கிடையாது. ஓகேயா? பிரதிகிரகணாதி, அவாக்கிட்டேன்னு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறது. ததாதி நம்ம கொடுக்கறது. ஓகே. அப்புறம் குஹ்யம் அக்கியாத்தி. ஓ எப்படி இருக்கே, உங்க ஆத்துல எல்லாரும் எப்படி இருக்கா, நீங்க என்ன சமையல் பண்ணல, அது இல்லை. குஹ்யம். குஹ்யம்னா என்ன? ரொம்ப சீக்ரெட் நாலேஜ். 9th சாப்டர்ல படிச்சிருக்கோம். ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். இந்த நாலேஜ் ரொம்ப சீக்ரெட்டான நாலேஜ். ரகசியம். ராஜவித்யா. ரகசியம். ராஜவித்யா. நான் பேசுறது கேக்குறதா? வீடியோ ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கேக்குறது. ஓகே. ராஜவித்யா அப்படின்னா, ஒரே நிமிஷம், சார்ஜ் போயிட்டு இருக்கு. இது வந்து கிங் உள்ள நாலேஜ்கள்லயே ஈக்குவலான ஒரு நாலேஜ் இது ராஜவித்யா. அதே மாதிரி தான் ராஜகுஹ்யம், உள்ளதுலயே ரொம்ப சீக்ரெட்டான நாலேஜ். ஸோ ராஜவித்யா ராஜகுஹ்யம். பவித்ரம் இதம் உத்தமம், இது ரொம்ப பியூரஸ்டான நாலேஜ், உத்தமமான நாலேஜ், ரொம்ப ரொம்ப. ஹரே கிருஷ்ணா. என்னோட வீடியோ வந்து இதாயிடுச்சு, ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, எனக்கு மெசேஜ் வந்திருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஏன் எனக்கு ஜூம் மீட்டிங் நாட் ரெஸ்பாண்டிங்னு வந்துருக்கு. உங்களுக்கு கேட்கறது இல்லையா? கேக்குறது மாதாஜி. ஓகே, எதுக்கும் நான் இதுல இருந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க.
என்னோட மொபைல்ல இந்த ஏதாவது சடனா ஆயிடுத்துனாக்கா இது பண்ணிக்கலாம், மாத்திக்கலாம் மொபைலுக்கு. அதுக்காக அது வீடியோ தான் போயிருக்கு. ஓகே, நோ ப்ராப்ளம். வேற என்ன பண்ண முடியும்? இப்போ வந்து குக்கியம் ரொம்ப ரகசியமான நாலேஜ். என்ன நாலேஜ் அது? ரொம்ப ரகசியமான நாலேஜ். பகவான் 9th சாப்டர்ல லாஸ்ட் வெர்ஸ்ல சொல்றார், மன்மனாபவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு. மன்மனாபவ மத்பக்தோ, என்னையே எப்பயும் புகழுங்க, என்னைக்கே நமஸ்காரம் பண்ணுங்கோ. நமஸ்குரு. மன்மனாபவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு. மாமே வைஷ்யசி யுக்த்வைவம் ஆத்மானம் மத்பராயணக. ஸோ எனக்கு எங்கிட்ட சரணடைஞ்சு என்னையே வேற யாரும் இல்லை அப்படின்னு ஒரு சரணாகதி அடைகிறான் இல்லையா, அதுதான் உள்ளதுலேயே சீக்ரெட்டான விஷயம். ஸோ முக்கியம் ख्याति என்ன கேட்கணும்? நீங்கள் எந்த கோயிலுக்கு போனேன், எந்த தான யாத்திரைக்கு போனேன், எந்த புக்கு படித்தேன், இன்னைக்கு உங்கள் ஆட்டில் பகவானுக்கு என்ன ட்ரெஸ்ஸு இது சமைச்சு கொடுத்துருக்கேன் பகவானுக்கு, அதெல்லாம் கேட்கணும். என்ன போகா ஆஃபர் பண்ணினேன், அதுதான் முக்கியமான விஷயம். மன்மனாபவ மத்பக்தம், எப்பயுமே என்னையே நினைச்சுன்று. ஓகே, அடுத்தது புங்தே போஜயத்தே. புங்தேனா என்ன? நம்ம வந்து சாப்பிட்றதுன்னா இது வந்து வாயால் சாப்பிட்றதுக்கு மட்டும் அர்த்தம் இல்லை, காதால். உங்களுக்கு தெரியுமா ஒரு விஷயம்? பகவானை வந்து இப்போ இதில் நம்ம பாகவதத்தில் நிறைய வருஷத்தில் என்ன சொல்கிறார், காதால் பார்க்கணும். அது என்ன ரொம்ப பக்தி யோக பரிபாவித கிறிஸ்தரோஜ ஆச்சே ஸ்ருதே ஸ்ருதி பத்தோ. ஸ்ருதே ஸ்ருதி, காது மூலமாக பகவானை நம்ம பார்க்குறோம். கரெக்டு தானே? நம்ம வந்து யார் காது மூலமா பகவானை அடைஞ்சா? நிறைய பேர் அடைஞ்சா. ஆனா பகவானை வந்து தன்னுடைய கணவனா அடைஞ்சா ஒருத்தர். பரீட்சித் மகாராஜ் கூட தான் கேட்டு கேட்டு பகவானை அடைஞ்சார், அதை சொல்லல. பகவானையே பார்க்காத ஒருத்தர் காது மூலமா கேட்டு கேட்டு பகவானையே கல்யாணம் பண்ணிட்டா. யார் அது? ஹரே கிருஷ்ணா. ருக்மிணி மாதாஜி. ஹரி போல், ஹரே கிருஷ்ணா. ஆமாம் பிரபு, சொல்லுங்க. அவ என்ன பண்ணினா, எப்படி பகவானை அடைஞ்சான்னு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி எனக்கு ஃபுல் ஸ்டோரி தெரியாது மாதாஜி. இல்ல, ஒரு சின்ன உங்களுக்கு தெரிஞ்சது மட்டும் ஷேர் பண்ணுங்க பிரபு. இந்த கிளாஸ்ல நம்ம படிக்கிறது, அப்புறம் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிறது, இதெல்லாமும் பகவானுக்கு செய்யக்கூடிய சேவை பிரபு. அதனால கரெக்டாக தான் சொல்லணும்னு கிடையவே கிடையாது. பகவான் என்ன சொல்றார், அம்மா அப்பாவுக்கு குழந்தை மழலையில் பேசினாலும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதை மாதிரி பகவான் சொல்றார், நீ வந்து எனக்கு ரொம்ப அப்படி தப்பே இல்லாம தான் ஸ்லோகம் சொல்லணும்லாம் கிடையாது. இதுக்கெல்லாம் நிறைய வெர்சஸ் இருக்கு பாகவதத்துல. தெரிஞ்சது சொல்லுங்க பிரபுஜி, அதுவும் ஒரு சேவை பகவானுக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ருக்மணி என்ன பண்றா? ஸ்ருத்வா குணான் புவன சுந்தர ஸ்ருண்வதாம் தே. ஸ்ருத்வா குணான் புவன சுந்தரம் ஸ்ருண்வதாம் தே. பகவானுடைய அந்த புவன சுந்தரத்தினுடைய அவருடைய குணங்களை, அவருடைய உருவத்தை பத்தி, அவாட்டில் நிறைய பேர் பிராமணா வருவா. அப்பப்போ வியாக்கியானம் கதைகள் அதெல்லாம் பண்றதுக்கு அந்த பிராமணா மூலமாக பகவானை பற்றி கேட்டு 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 அவளுக்கு அப்படியே பகவானுடைய உருவம், உண்மையான உருவம் பார்க்கவே இல்லை, அவ அப்படியே மனசுல பதிஞ்சிருக்கு. ஓகேயா? ஸோ இப்போ எதுக்கு சொல்ல வந்தோம் இது? பிரசாதம்ங்கிறது வந்து சாப்பிட்றது மட்டும்தான் கிடையாது, காதாலையும் நம்ம பிரசாதம் சாப்பிட்றோம், பகவானை பற்றி கேட்குறோம் இல்லையா, அதுதான். அது மட்டும் இல்லாமல் மற்றவாளுக்கும் நம்ம கொடுக்கறது மட்டும் இல்லாமல் மற்றவா நமக்கு கொடுத்தா அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓகேயா? அதுதான் புங்தே. நம்ம சாப்பிட்றது, போஜயத்தை அடுத்த வாழ்க்கை பிரசாதம் கொடுக்கறது. ஓகே, இதெல்லாம் தான் பக்தர்களுடைய. ஸோ ஒரு பக்தர் இன்னொரு பக்தரை பார்த்தா உடனே என்ன பண்ணுவா? பகவானை பற்றி தான் கேட்பா, பகவானை பற்றி தான் பேசுவா. ஓகேயா? யார்கிட்ட இம்மிடியேட்டாக ரைட் நோ பாகவதம் இருக்கு, அதில் 10.9 எடுங்கோ. 10வது சாப்டர்ல 9வது வருஷம் எடுங்கோ. மச்சித்தா மத்கத பிராண பூதயந்த பரஸ்பரம் கதையந்தஸ்ய மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. தமிழ்ல படிங்கோ, அதுக்கு அர்த்தம். ஹரே கிருஷ்ணா.
புக் யார் இல்லை படிக்கிறீங்க? படிங்க மாதாஜி. புக் 10 இல்லை மாதாஜி. நான் வாங்கிட்டலே மாதாஜி. அப்படியா? பாகவதம். வேற யார் படிக்கிறேன்? 10.9 தமிழ்ல மாதாஜி படிக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். இல்ல நான் இங்கேயே ஷேர் பண்ணியிருப்பேன். சரி, ஸ்லோகம் நம்பர் சொல்லுங்க மாதாஜி. 10வது சாப்டர்ல 9வது ஸ்லோகம் பிரபு. மச்சித்தா மத்கத 20.2 பிராணா. மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் தமிழ்ல படிங்க பிரபு. இல்ல மாதாஜி, எந்த ஸ்கந்தம்? 10வது இதுல பகவத்கீதையில 10வது சாப்டர் 10th சாப்டர் விபூதி யோகால 9வது வருஷம். பகவத்கீதா புக்கா மாதாஜி? நீங்க ஆமா ஆமா. பாகவதம் சொன்ன மாதிரி இருந்தது. ஓ அப்படியா? அதனாலதான் பிரபு பாகவதம் கன்ஃபியூஸ் சொன்னேன், ஆயிட்டாளா? பாகவதம் சொன்னேன் இல்ல இல்ல, மாதாஜி. இதுக்கு முன்னாடி சொன்னேன். பாகவதத்துல கேட்கறத பத்தி நிறைய ஸ்லோகம் இருக்கு. அதுலதான் நான் சொன்னேனே துவம்பக்தி யோகா, அது பாகவதத்துல. இப்ப நம்ம சித்தா மத்கத பிராணா சொல்றது வந்து 10. பகவத்கீதால 10வது சாப்டர்ல 9வது வருஷம். மாதாஜி, எனது தூய Right. பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கி உள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். ஹரி போல். பார்த்தலாம், அதுதான் துஷ்யந்திச்சு ரமந்திச்சு அப்படியே மூழ்கி போயிடுறா. எதுல? இதேதான், இந்த வருஷம் தான் பகவானை பத்தி ஒருத்தர் பேசி கேட்கறதிலையும் அவள் பகவானுடைய ரகசியங்களை தெரிந்து கொள்வதிலும். அதுதான் பக்தர்களுக்குடைய லட்சியங்கள். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. இப்ப படிங்க டிரான்ஸ்லேஷன். ஹரே கிருஷ்ணா. கொடுத்தல், முன்வைக்கப்படும் வெகுமதிகளை ஏற்றல், மனதின் நம்பிக்கையுடன் ஒருவரிடம் வெளிப்படுத்துதல், நம்பிக்கையுடன் விசாரித்தல், பிரசாதம் இயல் மற்றும் பிரசாதம் ஆகியவை பிரேக் ஆகுது பக்தர்களுக்கு மாதாஜி. ஆமா break பிரபுஜி, உங்க நெட்வொர்க் ரொம்ப பிரேக் ஆகுது. ஹரே கிருஷ்ணா. முருகேசன் பிரபு, நீங்க பேசுறது ஜாஸ்தி கேட்கல பிரபு. வேற யார் படிக்கிறேன்? விஷ்ணு நான் பிரபு, படிக்கட்டுமா? அஸ்வின் பிரபு, யாராவது படிக்கிறீங்களா? எஸ் மாதாஜி, நான் படிங்க வாசிக்கிறேன். பிரபு. வெகுமதிகளை தானமாக கொடுப்பது, தானமளிக்கப்படும் வெகுமதிகளை ஏற்பது, மனதை நம்பிக்கையுடன் ஒருவர் வெளிப்படுத்துதல், நம்பிக்கையுடன் விசாரித்தல், பிரசாதம் ஏற்றல், பிரசாதம் அளித்தல் ஆகியவை பக்தர்களுக்கு இடையில் பகிர்ந்து கொள்ளப்படும் அன்பிற்கான 6 லட்சணங்கள் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, புரிஞ்சுதா? அப்ப இதுவும் பொருளுரை படிங்க பிரபு, அதுலயும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கா கீழே. எஸ். பொருளுரை. பக்தி தொண்டை மற்ற பக்தர்களின் சங்கத்தில் எப்படி நிறைவேற்றுவது என்பதை ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இந்த ஸ்லோகத்தில் விவரிக்கிறார். 6 வகையான செயல்கள் உள்ளன. பக்தர்களுக்கு தானம் கொடுத்தல், பக்தர்கள் கொடுக்கக்கூடிய தானம் எதுவாயினும் அதனை ஏற்றல், ஒருவன் பக்தர்களிடம் மனதை வெளிப்படுத்துதல், பகவானின் அந்தரங்கமான சேவையை பற்றி அவர்களிடம் வினவுதல், 5 பக்தர்கள் வழங்கும் பிரசாதம் அல்லது ஆன்மீக உணவை ஏற்றல், 6 பக்தர்களுக்கு பிரசாதம் அளித்தல், அனுபவமுள்ள பக்தர் ஒருவர் விளக்க அதை அனுபவமற்ற பக்தர் ஒருவர் கற்றுக்கொள்கிறார். இதுவே குஹ்யம் ஆக்கியாதி பிருச்சுதி என்பது ஆகும். முழுமுதற் கடவுளுக்கு படைத்த உணவின் மீதத்தை அல்லது பிரசாதத்தை பக்தர் ஒருவர் விநியோகிக்கும் போது நமது பக்தி தொண்டினை காத்து கொள்வதற்காக தூய பக்தர்களின் மூலம் பெறப்படும் பகவானின் கருணையாக அதனை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தூய பக்தர்களை நமது இல்லத்திற்கு அழைத்து பிரசாதம் வழங்கி எல்லா வகையிலும் அவர்களை திருப்திப்படுத்துவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இதுவே புங்கதே போஜயதே சைவ என்று அழைக்கப்படுகிறது. சாதாரண சமூக செயல்களிலும் கூட இரு நண்பர்களுக்கு இடையிலான இத்தகைய 6 பரிமாற்றங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. உதாரணமாக, ஒரு வணிகர் மற்றொரு வணிகரை தொடர்பு கொள்ள விரும்பும் போது உணவகத்தில் விருந்துக்கு ஏற்பாடு செய்கிறார். மேலும் விருந்தின் போது தான் செய்ய விரும்புவதை வெளிப்படையாக விளக்கி கூறுகிறார். அதன் பிறகுதான் எப்படி செயற்பட வேண்டும் என்பதை
விருந்தின் போது தான் விரும்புவதை வெளிப்படையாக விளக்கி கூறுகிறார். அதன் பிறகு தான் எப்படி செயற்பட வேண்டும் என்பதை தனது சக வியாபாரிகளிடம் இருந்து கேட்கிறார். மேலும் சில சமயங்களில் வெகுமதிகள் பரிமாறிக்கொள்ளப்படுகின்றன. இவ்வாறாக எப்போதெல்லாம் அந்தரங்கமான விவகாரங்களில் பிரீத்தி அல்லது அன்பு பரிமாற்றம் ஏற்படுகின்றதோ அப்போது இந்த 6 செயல்கள் நிறைவேற்றப்படுகின்றன. ஒருவன் பௌதிக சங்கத்தை துறந்து பக்தர்களுடன் சங்கம் கொள்ள வேண்டும். சங்கத்யாக சதோ விருத்தே என்று முந்தைய ஸ்லோகத்தில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அறிவுரை கூறினார். ஹரே கிருஷ்ணா. ஸோ இது வந்து ரொம்பவே ஈஸியாக தான் இருக்குது இல்லையா? அந்த பேரா நார்மல் நம்ம மெட்டீரியல் லைஃப்லேயுமே இப்போ ஒன்றும் இல்லை, இந்த கல்யாணத்துக்கு யாராவது கூப்பிட வரான்னா ஏதாவது ஸ்வீட் கொண்டு வருவா. நம்ம அதே மாதிரி அவத்த கல்யாணம் ஆச்சான்னு கேட்க போகிறோன்னா நம்ம ஸ்வீட் எடுத்துன்னு போவோம். பிஸ்னஸில் ஏதோ பெரிய பெரிய ஹோட்டல்லலாம் மீட் பண்ணலாம் அப்படின்னு டேபிள்லாம் புக் பண்ணி அங்கே மீட் பண்ணுவா. அங்கே அந்த என்ன பார்ட்னர்ஷிப் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி கிஃப்ட்ஸும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பான். அதே தான் பக்தியில் பண்ணுறோம். ஆனால் பக்தியில் உள்ளதும் அதுவும் ஈக்குவல் ஆகிடுமா? கிருஷ்ணரை பற்றியும் கிருஷ்ணருடைய தொடர்பு உள்ள விஷயங்களை நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கும் இந்த பௌதிக உலகத்தில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம். அது கம்பேரிசனே ஒன்று கிடையாது இல்லையா? கிருஷ்ணரோட இது வந்து நம்ம கேட்க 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 திகட்டாது நமக்கு. இப்போ இந்த சில பேர் வந்து என்ன பண்ணுறா, நியூஸ்னால் ஒரு வாட்டி பார்ப்பா, அதே நியூஸை அந்த கோவிட்லலாம் திருப்பி திருப்பி போடும்போது டிவியை எல்லாரும் ஆன் பண்ணுறதையே நிறுத்திட்டா. சொன்ன விஷயத்தையே சொல்லி சொல்லி. ஆனால் பாகவதம் பகவத்கீதாவும் அப்படி கிடையாது. இப்போ பாருங்கள், ராஜலட்சுமி மாதாஜி நேற்றுக்கும் அட்டன் பண்ணால் இன்றைக்கும் பண்ணிட்டு இருக்கா. அது திகட்டவே திகட்டாது. கிருஷ்ண கதையை நம்ம எவ்வளோ கேட்டாலும் திகட்டாது இல்லையா? ஸோ அதுதான் அதில் உள்ள. ஸோ இது வந்து பௌதிகத்தில் உள்ள இந்த எக்ஸ்சேஞ்சுக்கெல்லாம் இதெல்லாம் நம்ம பக்கத்துலேயே வர முடியாது. பகவானோட இது அந்த பகவானுடைய பக்த சங்கத்தில் என்ன பண்ணணும்? போன வருஷத்தில் சொன்ன மாதிரி சங்கத்தியாக சத்தோவிருத்த உற்சாக நிச்சய தைரிய தத்தத் கர்ம பிரவர்த்தனாத் சங்கத்தியாக சத்தோவிருத்த. சங்கத்தியாக யாருடைய சங்கத்தை தியாகம் பண்ணணும்? டிவோட்டி இல்லாதவாளோடு. யாரோடு? அடிச்சுவடிகளை பின்பற்றணும்? ஆச்சாரியர்களோடு. சத்தோவிருத்தே அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி நடக்கணும். ஏன் அவளோட அடிச்சுவடை பின்பற்றி நடக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். யாரவா? ஆச்சாரியர்கள் யாரு? ஆச்சாரியர்களுக்கும் பகவானுக்கும் வித்தியாசமே கிடையாதுன்னு சொல்றா. ஆனால் எல்லா ஆச்சாரியரும் கிடையாது. இந்த கலியுகத்தில் நான் தான் கடவுள், எனக்கே அபிஷேகம் எடுங்க, எனக்கே ஆரத்தி எடுங்கலாம் சொல்கிறாளே, அந்த மாதிரி உள்ளவெல்லாம் கிடையாது. ஆச்சாரியர்கள்ங்கிற யாரு? தத்வித்தி பிரணிப்பாத்தேன. தத்வித்தி பிரணிப்பாத்தேன. வித்தினா என்ன? தெரிஞ்சிருக்கு. அவளுக்கு என்ன தெரியும்? பகவானுடைய அந்த என்னன்னு சொல்லுவோம், அப்சல்யூட் ட்ரூத், உண்மைத்தன்மை, உண்மை தத்துவம். நான் தான். ஹீ இஸ் அ காஸ் ஆஃப் ஆல் காசஸ். தெர் இஸ் நத்திங் அபவ் ஹிம், தெர் இஸ் நத்திங் ஈக்குவல் டு ஹிம். யாருமே பகவான் அசம ஊர்துவா. பகவானுக்கு இன்னொரு பேர் அசம ஊர்துவா. சமனை ஈக்குவல், அசம யாருமே ஈக்குவல் கிடையாது. ந ஊர்துவா, ஊர்தும்னா மேலே, அதகம்னா கீழே. ஊர்துவம் மூலம், அதக சாக்கம். படிச்சிருக்கோம் இல்லையா 15th சாப்டர்ல ஃபர்ஸ்ட் வர்ஸ். ஊர்துவம் மூலம், ரூட். மூலம்னா ரூட், அது ஊர்துவமா போகிறது, மேலே போகிறது. அதக சாக்கம், பிரான்ச்சஸ் எல்லாம் கீழ் நோக்கி போகிறது. அந்த பர்வேட்டட் அஸ்வத்தா ட்ரீயை பற்றி படித்தோம் இல்லையா? அதான். ஸோ இங்கே வந்து சங்கத்தியாக சத்தோ விருத்த. அந்த ஆச்சாரியர்கள் வந்து பகவான் ரியலைசேஷன் உள்ளவா, பகவானை பற்றி அத்தனை உண்மைகளையும் தெரிஞ்சவா. இன்னொன்று, அவ வந்து தன்னுடைய ஆச்சாரியர்களை பின்பற்றி வந்திருக்கா. அது இன்னும் ரொம்ப முக்கியம். டிசைப்ளிக் சக்சஷன். எப்படி டிசைப்ளிக் சக்சஷன்? பிரம்மா வந்து இந்த தத்துவ ஞானத்தை தத் வித்தி பிரணிப்பாத்தேன, இப்போ தானே சொன்னேன் 4th verse 34 verse இல்லையா? பகவான் ஆச்சாரியர்களை பற்றி சொல்றது இது. தத்வித்தி பிரணிப்பாத்தேன. அவ வந்து பகவானுடைய ஃபுல் அந்த நாலேஜை எப்படி தெரிஞ்சுண்டா? ஆச்சாரியர்கள் மூலமாக. டிசைப்ளிக் சக்சஷன்ல பிரம்மா வந்து பிரம்மாக்கு பகவான் பிரம்மாவோட இதயத்துல வந்து சொன்னார், தேனே பிரம்ம ஹிருதய ஆதி கவையே. இந்த
பகவானுடைய தத்துவத்தை பற்றிய அப்சல்யூட் ட்ரூத் பகவான், அவருக்கு ரிலேட்டிவ் ட்ரூத், அப்சல்யூட் ட்ரூத். அப்சல்யூட்னா அது கூட எதுவும் ஒரு ரீசனோட அது உண்மை இல்லை, ரீசனே இல்லாம அந்த உண்மை. ஓகே, அந்த உண்மையை அறிந்து யார்கிட்ட இருந்து? தன்னுடைய ஆச்சாரியர்கள்கிட்ட இருந்து. பிரம்மாக்கு பகவானே வந்து அவருடைய இதயத்துல சொல்லி கொடுத்தத பிரம்மா தன்னுடைய பிள்ளைகள் சனத்குமாரர் நாரதர்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தார். நாரதர் அதை வேதவியாசருக்கு சொல்லி கொடுத்தார். வேதவியாசர் அவர் வேதவியாசரோட புள்ள சுகதேவ கோஸ்வாமிக்கு சொல்லி கொடுத்தார். அவர் சூத்த கோஸ்வாமிக்கு சொல்லி கொடுத்தார். சூத்த கோஸ்வாமி எல்லா சாதுகளுக்கும் சொல்லி கொடுத்தார். ஓகே, ஸோ அதுதான் அப்படி பரம்பரையில வந்த ஆச்சாரியர்களுடைய அடிச்சுவட்டை பின்பற்ற வேண்டும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். யாரோ ஆச்சாரியர்களை பின்பற்றது கிடையாது, பரம்பரையில் வந்த. ஸோ நம்ம பரம்பரையில நாரதர், ஓகே, அதுக்கு முன்னாடி அந்த நம்ம என்ன சொல்றது, பிரம்மாக்கு அப்புறம் நாரதர் நம்ம சொன்னோம் இல்லையா, நாரதர் வேதவியாசர். அடுத்தது நமக்கு சைத்தன்ய மகாபிரபு வரார். சைத்தன்ய மகாபிரபு, மத்வாச்சாரியா. ஸோ நம்ம பரம்பரை வந்து வைஷ்ணவ பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயா, மத்வாச்சாரியருடைய தலைமையின் கீழ் நம்ம வந்தவா, அது நம்ம பரம்பரை. ஓகே, ஸோ பரம்பரையில் வந்த ஆச்சாரியர்கள் மூலமாகத்தான் கேட்க வேண்டும், வேறு யார் மூலமாகவும் கேட்கக்கூடாது. சத்தோவிருத்த சங்கத்தியாக அது நம்ம வந்து நம்மளை சுற்றி நிறைய நாண்டி ஓட்டிஸ் இருப்பா, அதுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போன்னு சொல்லக்கூடாது. அவளுக்கு நம்மளுடைய குணங்களை நம்ம பகிர்ந்துக்கணும், கொடுக்கணும். அவாக்கிட்ட இருந்து பகவான் இல்லைன்னு அவ சொல்றத மாயாவாதிகள் சொல்றார் இல்லையா, பகவானே கிடையாது அப்படின்னு. பிரம்மவாதிகள் என்ன சொல்றா, பகவானுக்கு உருவம் கிடையாது. பிரம்மவாதிகள் இந்த லைட் எஃபல்ஜன், பகவானுடைய லைட் வெளிச்சம் இருக்கு இல்லையா, அதை தான் அவ கடவுளான்னு நினைக்கிறா பிரம்மவாதிகள். அருவவாதிகள் அவள்லாம். இன்னொன்னு என்னது, பகவானே இல்லை சொல்ற மாயாவாதிகள். ஓகேயா, அவளெல்லாம் பின்பற்றக்கூடாது. அவெல்லாம் நிறைய நம்மளை இது பண்ணுவா. நான் தன்னோட நிறைய கூட்டங்கள்லாம் இருக்கு, நிறைய பேர்லாம் இருக்கு, அதுக்கு இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவா. அதெல்லாம் போயிடக்கூடாது. ஆச்சாரியர்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நம்ம அவகிட்ட போகணும். ஓகேயா, புரிஞ்சுதா? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஓகே, ஏதாவது டவுட் இருக்கா? வேற யாராவது படிக்கணுமா? ஹரே கிருஷ்ணா, இல்ல பிரபுவே படிக்கட்டுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க பிரபு. பக்தர்களுக்கு இடையில் இந்த 6 வகையான அன்பு பரிமாற்றங்களை ஏற்படுத்துவதற்காகவே அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் நிறுவப்பட்டுள்ளது. இந்த இயக்கம் பிறர் உதவியின்றி தனி ஒருவரால் ஆரம்பிக்கப்பட்டதாகும். ஆனால் மக்கள் முன்வந்து இந்த கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் பங்கேற்பதால் இவ்வியக்கம் இப்போது உலகம் முழுவதிலும் பரவி வருகிறது. இயக்கத்தின் செயல்பாடுகளின் முன்னேற்றத்திற்காக மக்கள் தாராளமாக நன்கொடை வழங்குவது குறித்து யாம் மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் கிருஷ்ண உணர்வு தொடர்பான விஷயங்களை மட்டுமே கொண்டுள்ள புத்தகங்கள் மற்றும் பத்திரிகைகளின் வடிவில் நாங்கள் வழங்கும் எங்களது எளிய வெகுமதிகளை மக்களும் ஆர்வத்துடன் ஏற்றுக்கொள்கின்றனர். சில சமயங்களில் நாம் ஹரே கிருஷ்ணா விழாக்களை ஏற்பாடு செய்து அதில் பங்கேற்று பிரசாத விருந்திலும் கலந்து கொள்ளுமாறு ஆயுள் அங்கத்தினரையும் நண்பர்களையும் அழைக்கின்றோம். பெரும்பான்மையான அங்கத்தினர்கள் சமுதாயத்தின் உயர்ந்த பிரிவுகளில் இருந்து வருபவர்களாக இருப்பினும் எங்களால் இயன்றதான யாம் அளிக்கும் எளிய பிரசாதத்தை வந்து ஏற்றுக்கொள்கின்றனர். சில சமயங்களில் அங்கத்தினர்களும் ஆதரவாளர்களும் பக்தி தொண்டு முறைகளை பற்றி மிகவும் நம்பிக்கையுடன் விசாரிக்கின்றனர். அவர்களுக்கு இதை விளக்கி கூற நாங்கள் முயற்சிக்கின்றோம். இவ்வாறாக எங்களது இயக்கம் உலகம் முழுவதிலும் வெற்றிகரமாக பரவி கொண்டுள்ளது. மேலும் எல்லா நாடுகளிலும் உள்ள அறிவாளிகளின் சமூகம் படிப்படியாக நமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் மதிப்பை சரியாக உணர்ந்து வருகிறது. அங்கத்தினருக்கு இடையிலான இந்த 6 வகையான அன்பு பரிமாற்றங்களின் மூலமாக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் உயிர் பேணப்படுகிறது. ஆகவே இஸ்கான் பக்தர்களுடன் உறவாடும் வாய்ப்பு மக்களுக்கு அளிக்கப்பட வேண்டும். ஏனெனில் மேலே குறிப்பிடப்பட்ட 6 வழிகளில் அன்பு பரிமாற்றம் கொள்வதன் மூலமாகவே சாதாரண மனிதனும் உறங்கும் நிலையில் உள்ள தனது கிருஷ்ண உணர்வை முழுமையாக விழிப்புறச் செய்ய இயலும். பகவத்கீதையில் 2.62 பின்வருமாறு கூறப்பட்டு உள்ளது. சங்காத் சஞ்சாயத்தே காம. ஒருவரின் ஆசைகளும்
ஒருவரின் ஆசைகளும் நோக்கங்களும் அவர் கொண்டுள்ள சங்கத்திற்கு ஏற்பவே விருத்தி அடைகின்றன. ஒருவன் பெற்றுள்ள சங்கத்தை கொண்டு அவன் அறியப்படுகிறான் என்று அடிக்கடி கூறப்படுகிறது. சாதாரண மனிதன் ஒருவன் பக்தர்களுடன் சங்கம் கொள்ளும்போது அவன் நிச்சயமாக உறங்கும் நிலையில் உள்ள தனது கிருஷ்ண உணர்வை விழிப்படைய செய்கிறான். கிருஷ்ண உணர்வை பற்றிய புரிந்துணர்வு இயற்கையாகவே ஒவ்வொரு ஜீவராசிக்குள்ளும் இருக்கின்றது. மேலும் ஜீவராசி ஒரு மனித உடலை ஏற்கும் போது இது ஏற்கனவே ஓரளவுக்கு விருத்தி அடைந்து வருகிறது. ஒரே நிமிஷம் பிரபுஜி, ஒரு நிமிஷம் கொடுங்க, அப்புறம் கண்டினியூ பண்ணுங்க நீங்களும். இது ஒருவன் பெற்றுள்ள சங்கத்தை கொண்டே அவன் அறியப்படுகிறான். நம்ம இங்கிலீஷ்ல கூட சொல்லுவோம்ல, டெல் மீ ஹூ இஸ் யுவர் ஃப்ரெண்ட், ஐ வில் டெல் யூ ஹூ யூ ஆர் அப்படிங்கிறோம். என்ன, உன் ஃப்ரெண்டோட குணத்தை சொன்னா உங்ககிட்ட அதே குணம் தான் இருக்கும். ஸோ நீ உன் ஃப்ரெண்டு எப்படி இருக்கான், நல்லவன் சொன்னா நீயும் நல்லவன் ஏற்றுப்பேன், இவன் அவன் கெட்டவன் சொன்னா நீயும் கெட்டவன் ஏற்றுப்பேன். அதான் ஹிந்தியில சொல்லுவா, என்ன சங்கத்துக்கா ரங்கத், யார் கூட இருக்கோமோ அதோட கலர் அப்படியே நமக்கு வந்துடும். இந்த கேமமில்லியன் மாதிரி, அது பச்சை இலைகள் இருக்கக்கூடிய செடியில் இருந்தால் பச்சையாக இருக்கும், காஞ்சி போன ப்ரௌன் இலைகள்லாம் இருக்குள்ள போனால் ப்ரௌன் ஆகிடும். அந்த மாதிரி இடத்துக்கும் சந்தர்ப்பத்துக்கும் ஏற்ற மாதிரி கலரை மாற்றிக்கிற மாதிரி. அப்போ நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக அது நமக்கு வரும். யாரோட சங்கத்தில் இருக்கோமோ அவளோட குணங்கள் நம்ம மேலே அப்படியே தெரியும் நமக்கு. ஓகே, அதான் அதனால நம்ம வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். அதுவும் கிருஷ்ணா கான்சியஸ்க்கு வந்துட்டோம், அதுக்கப்புறம் யாரு பக்தர் இல்லை அதுக்காக அவளை பார்த்துட்டு மூஞ்சியை திருப்பின்போங்க, அவளை திட்டுங்க, அதெல்லாம் சொல்லவே இல்லை. ஏன்னா உத்தமாதிகாரிகள்லாம் என்ன பண்ணுவா, உத்தமாதிகாரிகள்னா யாரு, உத்தமாதிகாரிகள்ங்கிறவா வந்து பக்தியில் முதிர்ச்சி அடைந்தவா, பரமஹம்சா. பரமனா என்ன, பரம்னாலே டிரான்சென்டென்டல்னு அர்த்தம். ஹம்சப்பறவை எதுக்காக சொல்றா, ஹம்சப்பறவைக்கு தெரியும் எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்க கூடாதுன்னு. பால் எடுத்துன்னு தண்ணியை விட்டுரும். அந்த மாதிரி அந்த உத்தம அதிகாரிகள் யாரை பார்த்தாலும் சரி ஃப்ரெண்டாக தான் பார்ப்பா. ஏன்னா அவளுக்கு தெரியும் அவகிட்ட குணத்தை அவள் எடுத்துக்க மாட்டான், கெட்ட குணத்தை, நல்ல குணத்தை மட்டும்தான் எடுத்துப்பா, ஹம்சாவாச்சே. ஓகேயா? ஸோ உத்தம அதிகாரிகள் மாதிரி நல்லதை எடுத்துட்டு வேண்டாததை விட்டுறணும். ஆனால் நமக்கு அதுக்கு அந்த ப்ராக்டிஸ்க்கு வரத்துக்கு எவ்வளோ கஷ்டம். உத்தம அதிகாரிகள் எப்படிப்பட்டவான்னா, யாருமே பக்தர் இல்லாட்டியும் பக்தர் இல்லாதவாளை பகச்சிக்கிறதுன்னு சொல்லக்கூடாது, பக்தர் இல்லாதவாளையும் அனுதாபத்தோட பார்ப்பான். இந்த பாரு, இப்படி அவ பக்திக்கு வராம இருக்காளே, கிருஷ்ணரை பத்தி புரிஞ்சுக்காம இருக்காளே, என்னைக்குதான் இந்த ஜீவாக்கு கிருஷ்ணரை பத்தி புரிய போறதோ, எப்பதான் கிருஷ்ண பக்தியில வருவாளோ அப்படின்னு அவகிட்ட ஒரு கம்பேஷன், கருணை காட்டுவா. ஓகே, ஸோ அவ அதனாலதான் பகவத்கீதையில அந்த ஸ்லோகம் என்னது, வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிகஸ்தினி வித்யா வினய சம்பன்னே. யாரு அந்த என்ன சொல்றது, நாலேஜ்ல முதிர்ச்சி அடைஞ்சிருக்காளோ, என்ன நாலேஜ், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேத்ஸ் இல்ல, இங்க ரியல் உண்மையான நாலேஜ் அப்படிங்கிறது என்னது, நான் யார் என்று சயின்ஸ் தெரிஞ்சவா. அது மட்டும் கிடையாது, நான் ஒரு பிரம்மன், நான் வந்து ஒரு சோல், அது மட்டும் போராது சொல்லிட்டு அந்த என்னுடைய உண்மையான ஸ்வரூபம் என்ன, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது தெரிஞ்சவன் தான் பக்திக்கு வர முடியும். உண்மையான ஸ்வரூபம் என்ன நம்மளோடது, இவேர ஸ்வரூப ஹோயே கிருஷ்ணேர நித்ய தாசா. உண்மையான ஸ்வரூபம்ங்கிறது வந்து நான் கிருஷ்ணனுடைய தாசன். அந்த ரெண்டு தெரிஞ்சவா தான் பக்தியில ரொம்ப முன்னேறினவா. ஸோ அதனால அவ வந்து வித்யாவினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி, அவ எல்லாரையும் ஒன்னா பார்ப்பா. படிச்சவா படிக்காதவா மாடு யானை எல்லாத்தையும் சமமா பார்ப்பா. அதுதான் படிச்சவாளுக்குள்ள அறிகுறி. என்னத்தை படிச்சவா, டிரான்சென்டென்டல் நாலேஜை படிச்சவா. டிரான்சென்டென்டல் நாலேஜ் என்ன, நான் இந்த உடல் அல்ல ஆத்மா, என்னுடைய உண்மையான ஸ்வரூபம் தொண்டு செய்யக்கூடியது பகவானுக்கு. ஸோ அதனால் நான் எப்போ பகவான்கிட்ட போவேன், எப்போ பகவானுக்கு தொண்டு செய்வேன் அப்படிங்கிற நினைப்பிலேயே இருக்கணும். அவள் தான் உத்தம அதிகாரிகள். ஸோ அதுக்காக சங்கத்தியாகங்கிறத வந்து நம்ம எல்லாரும் விட்டுட்டு காட்டில் போய் தனியாக உட்காந்துக்கும் அர்த்தம் கிடையாது. இது அது பேர் என்ன, ஒரு டிவோட்டி ஒன்றும் இல்லை, நிறைய டிவோட்டி இப்போ பிரபுபாதா கிட்ட நிறைய வாட்டி கேட்டிருக்கா,
பிரபாதா எங்களுக்கெல்லாம் இவ்வளோ வயசாயிடுத்து, நீங்க வந்து தாம் யாத்ரா முக்கியம்னு சொல்றீங்களே, 5 விதமான அங்கங்கள் பக்தியில ரொம்ப முக்கியம். சாண்டிங், குளோரிஃபிகேஷன், பாகவத கதா, பாகவதம் கேட்கறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இங்க யாருக்கிட்டையாவது பாகவதம் இல்லைனாக்க வாங்கறணும் அப்படிங்கிறது இருந்தா எங்களால வாங்க முடியாது மாதாஜி, 8000 ரூபாய் 8500 ரூபாய்லாம் கொடுத்து கஷ்டம் அப்படின்னு யாருக்காவது இருந்தா எனக்கு தனியா மெசேஜ் அனுப்புங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம இந்த இஸ்கான் மேங்களூர் கோவில்ல வந்து 2000 பாகவதம் புக்கு வந்து நமக்கு பத்ர பூர்ணிமாக்கு முன்னாடி வித்தே ஆகணும். வேற அது டார்கெட் கிடைச்சிருக்கு குரு மகாராஜ் மூலமா கோவிலுக்கு. அதுக்காக என்ன பண்றோம் நம்ம இப்போ, யாரால ஸ்பான்சர் பண்ண முடியுமோ அவ கோவிலுக்கு முதல்ல பேமெண்ட் பண்ணிடுவோம் ஒரு செட்டுக்கு. அது கோவிலுக்கு பேமெண்ட் பண்ணியாச்சுன்னா அவள் புக்கை நமக்கு அனுப்பிடுவா. யாருக்கு அனுப்புவோம்? யாருக்கு வேணும்? யார் இங்கே சொல்கிறாலோ மாதாஜி நான் 5 இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்குறேன், இல்லை 10 இன்ஸ்டால்மெண்ட் 1000 ரூபாயா கொடுக்குறேன், தமிழ் 8000 தான், 800 ரூபாயா கொடுக்குறேன் அப்படின்னு யாருக்காவது இருந்ததுன்னா எனக்கு தனியாக மெசேஜ் பண்ணுங்க. நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணியிருக்கா. ஸோ அதுலேருந்து உங்களுக்கு புக்கை அனுப்பி வைக்கலாம். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பாகவதம் பகவத்கீதா படிக்கிறது 3வது அங்கம். 4வது அங்கம் தாம் யாத்திரைக்கு போகிறது. 5வது அங்கம் டெய்டி வர்ஷிப். ஓகேயா? ஸோ இந்த தாம் யாத்திரைக்கு எங்களால் போக முடியலையே பிரபுபாதா அப்படின்னு கேட்டோடனே என்ன பிரபுபா சொன்னார், நீ வந்து விருந்தாவனில் போய் உட்காந்துட்டு சென்னையில் உள்ள வீட்டை நினைச்சுட்டு அங்கே போய் அது என்ன சடோம்பமே அங்கே போய் அழுகிறதுன்னு பேர் சடோ, நான் ஹிந்தியில் சொல்லுவா சடுனாமத் அப்படின்பா. ஸோ அங்கே போய் பகவானோட நினைப்பே இல்லாமல் வீட்டு நினைப்பில் இருக்கிறதுக்கு நீ விருந்தாவன் போகாமல் வீட்டிலே இருந்துட்டு பகவானை நினைச்சுண்டு வீட்டையே விருந்தாவன் ஆக்குன்னு சொல்றார். கரெக்டு தானே? முடியலனாக்கா நம்ம அந்த நிலைமைக்கு வந்துடணும். ஓ அவள்லாம் போறாளே, பக்தியில கொஞ்சம் இந்த தினோண்டு பொறாமை ஓகே, ஆனா அதுவே பெரிய பொறாமை ஆயிடும் அப்புறம் அதுக்கு நம்ம இடம் கொடுத்தோம்னா. ஸோ அவள் சரி பரவாயில்ல, நான் வந்து என்னோட வீட்டில் இருந்துட்டு வீட்டையே விருந்தாவன் ஆக்குறேன், எல்லாரையும் பக்தர் ஆக்குறேன், கிருஷ்ணருக்கு 3 வேளை பிரசாதம் ஆஃபர் பண்ணுறேன், எப்போ பாரு வீட்டில் கிருஷ்ண கதா ஓடிண்டே இருக்கும். அது அந்த மாதிரி அப்படி அதுதான் அந்த பக்தர்களுக்கு சொன்ன பத்திலா என்ன சொல்றது, வித்யா வினய சம்பனே சொன்னேனே, அவ வந்து இவ 5 ஒரே மாதிரியா பாப்பா. எந்த 5? படிச்சவா படிக்காதவா, பிராமணா, ஹஸ்தினி யானை, கவி பசு, எல்லாத்தையுமே விட என்ன டாக் ஈட்டர். டாக் ஈட்டர் யாராங்க? வித்யாவினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி சுனி சைவ ஸ்வாபாக்க டாக் அண்ட் டாக் ஈட்டர். ஓகேயா? ஸோ இவ எல்லாருமே ஒரே தரத்துல தான் பார்ப்பா. யாரு? உத்தம அதிகாரி, பக்தியில உயர்ந்தவன், அப்படிதான் பார்ப்பா. ஸோ அதனாலதான் என்ன சொல்றது, நம்ம எல்லோருடைய இதயத்திலும் பகவான் இருக்கான். ஸோ நம்ம பக்தர் இல்லாதவாளை பார்க்கும்போதும் கீழ்த்தரமான ஒரு நோட்டத்தோன எண்ணத்தினால அவளை பார்க்கக்கூடாது. எங்கிட்ட இருக்கிற அதே பரமாத்மா தான் அவனிடமும் இருக்கிறார். ஸோ அந்த பரமாத்மாவா வேணா மரியாதை கொடுக்கணும் அப்படின்னாக்க எல்லாருக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும். இத்தினோண்டு ஒரு எறும்புல இருந்து பெரிய பிரம்மா வரைக்கும் பகவான் எல்லோருடைய இதயத்திலும் இருக்கிறார். ஓகேயா? ஸோ அதுதான் இது சொல்றது. நம்ம வந்து சங்கத்தியாகம்னா எல்லாத்தையும் விட்டு ஒதுக்கிட்டு போய் உட்கார்ந்துருன்னு அதுக்கு அர்த்தமே கிடையாது. ஓகே? ஸோ இந்த வெர்ஸ் படிங்க பிரபு. நித்திய சித்த கிருஷ்ண பிரேமி சாத்தியக அபுநாயா ஸ்ரவன் அதிசுத்த சித்தே கரைய உதயா. படிங்க பிரபு. கிருஷ்ணருக்கான தூய அன்பு உயிர்வாழ்களின் இதயத்தில் நித்தியமாக நிலை பெற்றுள்ளது. இது வேறொரு மூலத்திலிருந்து அடையப்பட வேண்டிய ஒன்றல்ல. இது கேட்டல் பாடுதல் என்னும் செயல்முறையின் மூலம் இதயம் தூய்மை அடையும் போது இயல்பாகவே உயிர்வாழ்களிடம் வெளிப்படுகிறது. இதயம் தூய்மை அடைந்தாதான் இது வரும். இதயம் எப்படி தூய்மை அடையும் சொல்லுங்க பார்க்கலாம். இங்க போட்டிருக்கு, நீங்க இங்கேருந்தே பிடிச்சா கூட பார்க்கலாம். இதயம் எப்ப தூய்மை அடையும்? ஹரிநாமத்தை கேட்கறது பாடுறதால. ஹரி போல், ஹரி ஹரி. இப்பதான் நான் அந்த வருஷம் சொன்னேன், பாகவத வருஷம் ஞாபகம் இருக்கா? சுண்மதாம் ஸ்வகதா கிருஷ்ண புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனக பண்ணினா என்னாகும்? ஹிருதயந்த அபத்ராணி, இதயத்துல உள்ள அபத்திரங்கள் எல்லாம் போய்
இதயம் தூய்மை ஆயிடும். இதயம் தூய்மை ஆனாதான் காதுக்குள்ள உள்ள ஓட்ட வழியா பிரவிஷ்ட கர்ண ரந்திரேன பகவான் காதுல உள்ள ஓட்ட வழியா இதயத்துக்குள்ள போய் உட்கார்ந்துட்டு இதயத்தை தூய்மைப்படுத்துவார். ஸோ பக்தியில இது பெரிய ப்ராசஸ், பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் அப்படின்பா. அது எந்த பரம்பரை எடுத்தினாலும் சரி அதுல ஒரு பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் இருக்கும். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு. கிருஷ்ண உணர்வு மற்றொரு உள்வாழிடமும் இயற்கையாகவே அமைந்திருப்பதால் கிருஷ்ணரை பற்றி செவியுறுவதற்கான வாய்ப்பை அனைவருக்கும் வழங்க வேண்டும். ஸ்ரவணம், கீர்த்தனம் என்னும் செவியுறுதல், பாடுதல் ஆகிய வழிமுறைகளாலேயே ஒருவரது இதயம் நேரடியாக தூய்மைப்படுத்தப்படுகிறது. மேலும் ஒருவரது இயற்கையான கிருஷ்ண உணர்வு உடனே விழிப்படைகின்றது. கிருஷ்ண உணர்வு என்பது செயற்கையான முறையில் இதயத்தில் திணிக்கப்படும் ஒன்றல்ல, அங்கு இயற்கையாகவே உள்ளது. முழுமுதற் கடவுளின் திருநாமத்தை ஒருவர் பாடும்போது இதயம் எல்லா கலங்கங்களிலிருந்தும் தூய்மை அடைகிறது. பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தனது சிக்ஷாஷ்டகத்தில் முதல் ஸ்லோகத்தில் கூறுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகம் நீங்க வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஓகே பிரபு. வேற யாருக்காவது வாசிக்கணுமா ஸ்லோகம்? ஓகே. சேதோ தர்ப்பண மார்ஜனம் பவமகா தாவாக்னி நிர்வாபனம் ஸ்ரேய கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்தனம் பிரதிபதம் பூர்ணாமிருதாஸ்வாதனம் சர்வாத்மா ஸ்னபனம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். எஸ் பிரபு, டிரான்ஸ்லேஷன் படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி வாசிக்கிறீங்களா மாதாஜி டிரான்ஸ்லேஷன்? மாதாஜி இந்த ஸ்லோகம் கிளாஸ் முடிஞ்சிட்டு இந்த ஸ்லோகம் ஒரு வாட்டி கொஞ்சம் சொல்லித்தாங்க. இப்பயே சொல்லலாம், இப்பயே சொல்லுங்க. இது ரொம்ப அழகான வரிசை. இதே என்ன சொல்றதுன்னா, காட்டு தீ தானே வர்றது கிடையாது. காட்டு தீ நம்ம போய் நெருப்பு மூட்டி வர்றது கிடையாது. ஒரு மரத்தோடு ராசிச்சுன்னா தானே வந்துடும் இல்லையா? அத மாதிரிதான் இந்த மெட்டீரியல் உலகம். அதுல இருக்கிற காட்டு தீய எதற்கு காட்டு தீய ஒப்பிடுறா? நம்மளுடைய மெட்டீரியல் டிசையர் ஏதாவது நமக்கு கொடுத்துதான் வரணுங்கிற அவசியமே இல்லை. இந்த ஜீவா இந்த உடம்புல உரசின உடனேயே அப்படின்னா என்ன, இந்த ஜீவா அந்த குட்டி ஜீவ ஆத்மா இந்த உடலுக்குள்ள புகுந்த உடனேயே அந்த ஆசை, மெட்டீரியல் ஆசைங்கிறது நமக்கு தானாகவே வந்துடுறது. அதுதான் அதே இது. இப்ப காட்டுத்தீ வந்துருச்சுன்னா காட்டுத்தீயை எப்படி அணைப்போம்? நீங்க யோசிச்சு பாருங்க. நான் பார்த்துருக்கேன் என் கண்ணால ஒரு வாட்டி. இப்ப இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, மேபி 40-50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த திருப்பதிக்கு ஏறின்னு இருந்தோம் நாங்க. இது என்ன சொல்றது, ரொம்ப தூரத்துல நெருப்பு தெரிஞ்சுது. அது அப்படியே பெருசாகிண்டே பரவிண்டே போச்சு. நம்ம யாரையாலையாவது அந்த காட்டுக்குள்ள போய் அதில் அந்த மலைக்கு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுன்னு போய் அது பேர் என்ன, ஃபயர் என்ஜின்லாம் கொண்டு போய் அணைக்க முடியுமா? முடியாது. காட்டுத்தீ பரவும். அதை மாதிரி நம்மளுடைய மெட்டீரியல் டிசைன் பரவிண்டே இருக்கும். அப்போ அந்த காட்டுத்தீயை அணைக்கிறதுக்கு என்ன வழி? எப்படி அணையிறது காட்டுத்தீ? தானாகவே இயற்கை ப்ராசஸ்ல சிலப்போ அந்த குளிர்ந்த காத்து, மழை வரும். அதுதான் ஹரி போல். மழை வந்தாதான் மேலேந்து அதை அணைக்க முடியும். அதே மாதிரி மேலேந்து நமக்கு மழைங்கிறது என்னது? பகவான் நமக்கு ஒரு ஆச்சாரியரை நமக்கு கொடுப்பா. இப்பதான் பார்த்தோம் போன வருஷம், போன 2-3 ஸ்லைடு முன்னாடி. ஆச்சாரியர்கள் மூலமாக தான், ஆச்சாரியர் அப்படிங்கிறவர்களுடைய கருணை நம்ம இங்க தலையில நமக்கு அந்த கருணை வந்ததுனாக்க அது காட்டுத்தீயை அணைப்பதை போல ஆகும். ஸோ ஆச்சாரியர்களுடைய ஷெல்டருக்கு நம்ம வராம யாருமே பகவான் கிட்ட போக முடியாது. ஆச்சாரியர் தான் பகவான் கிட்ட போற வழியை நமக்கு சொல்லிக் கொடுப்பா. இப்ப நமக்கு இஸ்கான் மேங்களூர் டெம்பிள்ல ஐடிசி கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ண போறா. 20 பேர் வந்த உடனே பண்ணிடுவோம். ஏற்கனவே 16 பேர் வந்தாச்சு. உங்க யாருக்காவது ஐடிசி கோர்ஸ் பண்ணி வச்சுக்கணும், யாருக்காவது என்ன இருந்தான்னு சொல்ல மாட்டேன், பண்ணி வச்சுக்கோங்க.
ஏன்னா மாதாஜி நாங்கள் 16 ரவுண்டே பண்ணுறது இல்லையா மாதாஜி, எப்படி நாங்கள் ஷெல்டர் எடுக்கிறது, எப்படி இனிஷியேஷன் வாங்குறதெல்லாம் யோசிக்காதீங்க. அது வந்து இப்போ நீங்கள் 2 மாசத்துல உங்களுக்கு சாண்டிங் ஏதோ பகவானோட அருள்னால வந்துருது. அப்போ யார் ஐடிசி கோர்ஸ் பண்ணுவா? ஐடிசி கோர்ஸ் பண்ணினா தான் நம்ம இனிஷியேஷன் வாங்க முடியும். இருந்தாலும் இப்போ வந்து யாருக்கெல்லாம் ஷெல்டர் வாங்கணுமோ, ஆஸ்பிரன் வாங்கணுமோ, அதுக்கு எல்லாருக்கும் இப்போ குட்டி குட்டி கிளாஸ் எல்லாம் நடக்க ஆரம்பிக்க போகிறது. ஸோ அதனால் யாருக்கு வேணாலும் எனக்கு தனியாக டைரெக்டாக மெசேஜ் பண்ணுங்க. நான் வந்து குரூப்பில் ஃபோன் நம்பர் போடுறேன், சேட்டில் போடுறேன். நீங்கள் எனக்கு எல்லாருமே மெசேஜ் பாகவதம் புக் இன்ஸ்டால்மெண்ட் வேணும்னாலும் சரி, அந்த குரு ஷெல்டர் ஆශ්‍රயா எடுக்கணும்னாலும் சரி, எனக்கு ஏதுவோ. ஏன்னா இப்போ அந்த கிளாஸ் எல்லாம் ஆரம்பிச்சுட்டு இருக்கு. நம்ம இன்னைக்கு தான் இப்போ ஒரு அரை மணி நேரம் முன்னாடி தான் போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்கா இஸ்கான் மேங்களூரில். மாயாப்பூர் போகிறதுக்கு இந்த மந்த் அக்டோபர் 26லேருந்து அக்டோபர் 30 மட்டும். ஓகே, அப்போ அங்கே இனிஷியேஷன் கிடைக்கும். ஸோ அதனால் யாருக்கெல்லாம் வேணுமோ எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா குருவோட கருணை இல்லாமல் இந்த தாவானலை யாராலையுமே ஆஃப் பண்ண முடியாது, அணைக்க முடியாது. ஓகேயா, குரு மூலமாக தான் பகவான்கிட்ட போக முடியும். சரி, மாதாஜி வந்து வெர்சு சொல்ல சொன்னா, நான் வெர்சு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மொழிபெயர்ப்பு படிங்க. ரிப்பீட் பண்ணுங்க எனக்கு அப்புறம். சேத்தோ தர்ப்பணமார்ஜனம் चेतो दर्पणमार्जनम् பவ மகாதாவாக்னி भव महादावाग्नि நிர்வாபனம் निर्वापनम् ஸ்ரேய கைரவ சந்திரிகா விதரணம் श्रेय कैरव चन्द्रिकावर्तनम् வித்யாவது ஜீவனம் विद्यावधु जीवनम् ஆனந்தாம்புதிவர்தனம் பிரதிபதம் आनन्दावधि प्रतिवर्तनम् பூர்ணாமிருதாஸ்வாதனம் पूर्णामृतादास्वादनम् சர்வாத்மா ஸ்னபனம் பரம் விஜயதே सर्वात्मानम् பரம் விஜயதே. ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம் श्रीकृष्ण सङ्कीर्तनम्. இது வந்து மகாபிரபுவா எழுதின வருஷ. கீதையில் உள்ள ஒவ்வொரு வருஷம் எப்படி நம்ம சொன்னோம்னாக்க பகவானா நம்மளுடைய நாவில் இருந்து சொல்ல வைக்கிறார் அப்படிங்கிற மாதிரி இதுவும் சைத்தன்ய மகாபிரபு சொல்றத பண்றதும் அதே மாதிரி தான். ஓகேயா, ஸோ அவர் எழுதினது நிறைய ஸ்லோகத்துல ஒண்ணுமே இல்லை, இப்போ இந்த மட்டும்தான் இருக்கு. ஏன்னா ஒரு வாட்டி அவர் வந்து இதுல நதியில இந்த வெஸ்ட் பெங்கால்லாம் ஒரு அதுக்கு என்ன சொல்லுவோம், தீபம்னா அந்த அந்த விளக்கு தீபம் இல்லை, நம்ம தீவுகள்னு சொல்லுவோம். தீவுன்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த வெஸ்ட் பெங்காலில் அந்த நம்ம மாயாப்பூரில் ஒரு தீவுல இருந்து இன்னொரு தீவுக்கு போகணும்னு வச்சுக்கோங்க. எப்படி போக முடியும்? படகு மூலமாக தான் போகணும். அந்த படகை அதை வந்து இந்த மெட்டீரியல் சென்ஸில் நம்மளுடைய உடம்பு தான் அந்த படகு. இந்த ஒரு உடம்பை வச்சுட்டு தான் நம்ம இந்த மெட்டீரியல் கடலை கடக்க முடியும் பகவான்கிட்ட போகிறதுக்கு. அதுக்கு யாரு நமக்கு படகோட்டி? குருதான் படகோட்டி. யாருக்கு வழி தெரியுமோ அவள் தானே கூட்டின்னு போக முடியும். கோலோகத்துக்கு போகிறதுக்கு யாருக்கு வழி தெரியும்? பகவானுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ சைத்தன்ய மகாபிரபுவும் கிருஷ்ணர் தான். ஸோ என்னாச்சு, ஒரு வாட்டி அவள் அந்த மாதிரி ஒரு தீபத்திலேருந்து இன்னொரு தீபத்துக்கு போகும்போது நிறைய தான் எழுதின புக்கு ஸ்லோகம் அதெல்லாம் அவர் எடுத்துன்னு போயின்னு இருந்தார். அப்போ அவர் கூட இருந்த அந்த இதில் படகுல இருந்தவர் வந்து கேட்டார், ஓ மகாபிரபு, நீங்கள் வந்து என்னெல்லாம் எழுதியிருப்பேன், நானும் ஏதோ எனக்கு தெரிஞ்சதை எழுதி வச்சிருக்கேன், பட் என்னோடது யார் சீண்ட போகிறா? உங்களுடைய நீங்கள் எழுதின இந்த சைத்தன்ய சரிதாமிருத்தம், நீங்கள் எழுதின லீலாமிருத்தம், அது எல்லாத்தையும் யார் இதெல்லாம் பார்க்க போகிறா? அப்புறம் கேட்க போகிறா, படிக்க போகிறா? ஸோ அதனால் நாங்கள்லாம் எழுதினது வேஸ்ட்டு அப்படின்னு அவரோட கூட போன பக்தர் சொன்னாராம்.
தான் எழுதின புக்கெல்லாம் காட்டி, ஓ நீங்க எழுதினதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உடனே மகாபிரபு தோணித்தான், பத்தியா எல்லாருக்கும் இப்படி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை நான் கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு தான் எழுதின எல்லா புக்கையும் தூக்கி கங்கைக்குள்ள போட்டேன். இது ஒண்ணுதான், எது சிஷ்டாஷ்டகம் ஒண்ணுதான் தண்ணிக்குள்ள போகாம இருந்தது. ஸோ அதனால இது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு பார்த்துக்கோங்க, படிக்கணும். இது படிக்கிறதும் பகவான் பகவத்கீதை சொல்றதை படிக்கிறதுக்கு ஈக்குவல். ஓகேயா? ஏன்னா இது பகவானால் சொல்லப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபு படிங்கோ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே மாதாஜி படிங்கோ. ஹரே கிருஷ்ணா. பிறவி சக்கரத்தின் பந்தப்பட்ட வாழ்வு என்னும் தீயை அணைத்து பல்லாண்டுகளாக இதயத்தில் சேர்த்து வைக்கப்பட்ட அழுக்குகளை தூய்மைப்படுத்தும் ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனத்திற்கு சர்வமங்கலம் உண்டாகட்டும். இந்த சங்கீர்த்தன இயக்கம் மனித வர்க்கத்திற்கு கிடைத்தது மிக சிறந்த வரப்பிரசாதமாகும். ஏனெனில் இஃது அறிவொளி என்னும் நிலவின் கதிர்களை பரப்புகின்றது. இதுவே எல்லா உன்னத அறிவிற்கும் உயிராகும். இது பேரானந்த பெருக்கடலை பெருகச் செய்கிறது. நாம் எப்பொழுதும் சுவைப்பதற்கு ஆவலுடன் காத்திருக்கும் அமிர்தத்தை முழுமையாக சுவைத்து அனுபவிக்க உதவுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஒரே நிமிஷம் மாதாஜி, புரிஞ்சுதா இதோட மீனிங் எல்லாருக்கும்? அந்த அதே மாதிரி கிருஷ்ணர் தானே சொல்றார், பாகவதமும் அத மாதிரி தான். இங்க இருக்கு பாருங்க, இது அறிவொளி என்னும் நிலவின் கதிர்களை பரப்புகிறது. ஸோ பாகவதத்துல இதே வார்த்தை இருக்கு. கிருஷ்ண ஸ்வதாமோ பகத்தோ தர்ம ஞான ஆதிபிகி சக. கிருஷ்ணர் தன்னுடைய சொந்த தாமத்துக்கு தர்மம் ஞானத்தை எல்லாம் எடுத்துன்னு போன அப்புறம் எல்லாரும் கேட்குறா, ஓ கிருஷ்ணா கலியுகத்துல என்ன ஆக போறது? என்ன சொல்றார்? கலவு நஷ்டேதிருஷாமேஷ புராணோ அர்க்கோ அதுனோ உதித்தக. இந்த கலியுகத்துல ஒருத்தருக்கு சண்டை போட்டுட்டே பாதி பாதி உயிரை நம்ம போய்க்கிடுறோம் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட இந்த கலியுகத்துல இருளை போக்குறதுக்கு எல்லாரும் கேட்குறா, கிருஷ்ணா நீங்க இதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டேன்னா யாரும் கலியுகத்தை காப்பாத்துவான்னு சொல்றா. கவலைப்படாதீங்கோ, இந்த கலியுகத்துல நான் இருளை போக்குறதுக்கு சூரியன் உதயமாகி வெளிச்சத்தை பரப்புற மாதிரி இந்த கலியுகத்துல வெளிச்சத்தை பரப்பதற்கு நான் பாகவத புராணத்தில் அடைக்கலம் கொண்டுள்ளேன். இப்ப புரியுதா பாகவதம் எதுக்கு வாங்கணும்னு? கிருஷ்ண ஸ்வ தாமோ பகத்தே தர்ம ஞான ஆதிபிகி சக எல்லாத்தையும் எடுத்துன்னு போனப்போ கலவு நஷ்டே திருஷாமேஷ புராணோ அர்க்கோ அதுனோ உதித்தக. இந்த புராணத்தில் அருண உதித்தக, அப்படி புதுசா வரக்கூடிய டெண்டர் சன்ரைஸ் மாதிரி நான் இதில் அடைக்கலம் கொண்டுள்ளேன் அப்படின்னு சொல்றார். ஸோ பாகவதம் நம்ம ஆற்றுல வச்சிருக்கிறது, அது ஆக்சுவலா என்ன சொல்றது, கவரையே திறக்காம அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. ஏன்னா அது பகவானே தான். பகவானுக்கும் பாகவதத்துக்கும் வேறு எந்த விதமான வேறுபாடும் இல்லை. ஸோ நம்ம பாகவதத்தை வாங்கி ஆற்றுல வைக்கிறது பகவான் வரத்துக்கு சமம். எங்க மாதாஜி டைம் 24 மணி நேரம் தான். படிக்கிற வாழ்க்கும் இருக்கு, படிக்காத வாழ்க்கும் இருக்கு. அந்த ஏபிசிடி ஃபார்முலா தெரியும் இல்லையா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. அசோசியேஷன், புக் ரீடிங், ஏபி சி சாண்டிங் அண்ட் டி அண்ட் இ. டி என்னது? டயட்னு சொல்லலாம், இல்லை டிவோட்டி அசோசியேஷன். ஓகே. இ எட்டிகேட், வைஷ்ணவா கிட்ட எப்படி நடந்துக்கணும், வைஷ்ணவ ஆச்சார். ஓகேயா? புரிஞ்சுதா? ஹரே கிருஷ்ணா. இன்னொரு வாட்டி ஏபிசிடி சொல்லுங்க மாதாஜி, நோட் பண்ணி. ஏ அசோசியேஷன் மாதாஜி, பக்தர்களுடைய அசோசியேஷன். பி புக் ரீடிங், பாகவதம் அண்ட் பகவத்கீதா ரீடிங், புக் ரீடிங். ஓகே. சி சாண்டிங். ஓகே. ஸோ ஏபிசி. டியும் இயும் டயட், பிரசாதம் மட்டும்தான் சாப்பிட்றது, வேற எதுவும் கண்டது கழியெல்லாம் சாப்பிடாதது. டயட் மாதாஜி. அது டயட்னு சொல்லலாம், டிவோட்டி அசோசியேஷனும் சொல்லலாம். நம்ம முதல்ல அசோசியேஷன் சொன்னதுனால ஏல இது அப்படி சொல்ல, இல்ல டிவோஷனல் சர்வீஸ்னு சொல்லலாம். டிவோஷனல் சர்வீஸ் என்ன? சவனம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். ஓகே. நவவிதா. அப்புறம் ஈ வைஷ்ணவ ஆச்சார், எட்டிகேட், எப்படி வைஷ்ணவாஸ் கிட்ட நடந்துக்கணும். ஓகேயா? இப்போ ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம
ராம ராம ஹரே ஹரே. அந்த மந்திரத்தை பாடிக்கொண்டே தற்செயலாக இந்த தெய்வீக ஒளியை கேட்பவரும் கூட தூய்மை அடைகிறார். ஸோ இந்த டிரான்சென்டென்டல் சவுண்ட் வைப்ரேஷன் பகவான் பாகவதம் புராணம்னா இப்பதான் சொன்னேன்னா, ஸோ புக் இன்கார்னேஷன் பாகவதம், சவுண்ட் இன்கார்னேஷன் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். ஓகே, ஹரே கிருஷ்ண. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव की जय, शीला प्रभुपाद की जय, श्रीमद् भगवत गीता की जय, जय ऑफ इंस्ट्रक्शन की जय। जय, शीला रूप गोस्वामी की जय. जय हरे कृष्णा. ऑल हरे ग्लोरीज टू कृष्णा। डिवोटीज. हरे कृष्णा. ऑल ग्लोरीज टू डिवोटीज. हरे कृष्णा माताजी, थैंक यू ऑल माताजी। ग्लोरीज टू गुरु एंड गौरांगा. हरि हरि बोल. हरे कृष्णा माताजी. हरे हरि बोल. யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருக்கா பிரபுஜி மாதாஜி? ஸோ நாளைக்கு வந்து நீங்களும் ஜாயின் பண்ணணும்னா மற்ற எல்லாருமே இந்த குரூப்பில் உள்ளவா பண்ணலாம். இதே லிங்க் தான். நாளைக்கு நெக்ஸ்ட் ஆஃப் டிவோஷன் படிப்போம். ஓகேயா? இன்னைக்கு நெக்ஸ்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் படித்தோம், நாளைக்கு நெக்ஸ்ட் ஆஃப் டிவோஷன். வேற யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருக்கா? இல்ல மாதாஜி. ஹரி ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லோருக்கும் இஸ்கான் மேங்களூர் குலாய்ட் சார்பில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது லைவ் ஸ்டார்ட் பண்ணணுமே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரே ஒரு இது மாதாஜி, சொல்லுங்க.